ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பேக் டிபிஎஸ் ஃப்ரீ ஃபயர் தமிழ் சேனல் கேமிங். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், பிஸ்டல் சேலஞ்ச் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், சாப்பிட்டீங்களா? எல்லாம் தூங்குங்க. ஃப்ரீ ஃபயர் ஓயாமல் விளையாடாதீங்க, கண்ணுக்கு பாதிக்கும். ஒரு லிமிட்டாக விளையாண்டுட்டு விட்டுருங்க, ஓகேவா? இப்போ நான் போட போகிறது பிஸ்டல் சேலஞ்ச் எப்படின்னு பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் ஃபாஸ்ட் மூடும், கொஞ்சம் தான் பாஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே பாருங்கள்.
பார்க்கலாம்.